Hello friends, welcome back to my channel Pork Gravy. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தா Indian flour cake Independence Day special cake. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோட சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். One kg cake ஓட ரெசிபி தான் இது. 1 கப் மைதா, 1/4 கப் cornflour, 1 teaspoon baking powder, 1/4 teaspoon baking soda, 1 pinch salt. இத்தனை 3 வாட்டி சலிச்சுக்கலாம். நான் எப்போவுமே ஒரு வாட்டி தான் சலிச்சுப்பேன். அதுக்கப்புறம் விஸ்கால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். உங்களால் முடிஞ்சால் 3 வாட்டி சலிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு வாட்டி சலிச்சுட்டு விஸ்கால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ட்ரையான ஒரு மிக்சிங் பவுலில் 4 முட்டை உடைச்சி ஊற்றிக்கலாம். முட்டை எடுக்கும்போது நல்லா பெருசாக இருக்கணும். பெரிய முட்டையாக பார்த்து எடுக்கணும். 4 முட்டை உடைச்சி விட்டாச்சு. பீட் பண்ணிக்கலாம். ஒரு 2 செகண்ட் பீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வானிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வானிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. நான் இங்கே 3/4 கப் முழு சுகர் எடுத்திருக்கேன். இது ஒரு 3 தடவை விட்டு பீட் பண்ணிக்கலாம். பவுடர் சுகர் எடுத்தால் 1 கப் எடுத்துக்கலாம். பவுடர் சுகர் எடுத்து பீட் பண்ணுறத விட முழு சுகர் எடுத்து பீட் பண்ணும்போது கேக் வந்து லைட்டில் கிடைக்கும். அதனால தான் முழு சுகர் நம்ம எடுத்து பீட் பண்ணுறோம். முட்டை வந்து பீட் பண்ணி எடுத்தாச்சு. முட்டையோட கலர் வந்து ஒயிட்டாக வரணும். அதே சமயத்தில் நல்லா ஃப்ளஃபியாக வரணும். 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். விஸ்காலில் பையை மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் வீடியோவில் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். நான் பையை தான் மிக்ஸ் பண்ணுறேன். டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. இதே மாதிரி வரணும். நான் இங்கே 1/4 கப் பால் எடுத்திருக்கேன். பால் கொஞ்சம் சலிச்சு வச்ச ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பைய எடுக்கணும். ஃபஸ்ட்டு பாலில் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது மைதாவில் முடிக்கணும். திருப்பியும் பால் சேர்த்துக்கலாம், மைதா சேர்த்துக்கலாம், பையை மிக்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் இருக்கிற பால் விட்டுக்கலாம், ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் விட்டுக்கலாம். லாஸ்ட்டில் இதே மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். பையை தான் மிக்ஸ் பண்ணோம். நான் வீடியோவில் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். திருப்பி நான் ஏன் சொல்கிறேன்னா டெக்ஸ்டர் சரியாக வராதனால தான் சொல்கிறேன். ஒரு விஸ்க் எடுத்து எல்லாமே கரெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். சைடில் தெரிச்சதெல்லாம். நம்ம கேக் வந்து ஸ்கொயர் டின்னில் தான் வந்து பேக் பண்ணுறோம். 8 இன்ச் டின் வந்து ஏற்கனவே பீட் பண்ண பேட்டரெல்லாம் கேக் டின்னில் விட்டுக்கலாம். கேக் பேட்டர் ஃபுல்லாக கேக் டின்னில் விட்டாச்சு. ஒரு 10 வாட்டி தட்டி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பெரிய டபரா வந்து ப்ரீஹீட் பண்ண வச்சுருக்கேன். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இப்போ திறந்து பார்த்துக்கலாம். இந்த டபரா தான் அது. எப்போவுமே பாட்டன் வந்து நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போ தான் இதில் கேக் டின் வந்து இறக்கி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 30 நிமிஷம் போல் டைம் ஆகிடுச்சு. பேக் ஆகிடுச்சு. குத்தி பார்த்துக்கலாம், எதுவுமே ஒட்டலை. பெர்ஃபெக்டாக பேக் ஆகி கிடச்சிருக்கு. நான் இந்த கேக்குக்கு வந்து 2 கப் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். பீட் பண்ணி எடுத்துக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து பீட் ஆகிடுச்சு. பீட்டோட பிளேட் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. பீட் ஆகிடுச்சு. கேக் வந்து 3 லேயர்ஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இந்த கேக் பேக் பண்ணி 1 ஹவர்லேயே கட் பண்ணி ஐசிங் பண்ணுறேன். நம்ம கேக் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. கொஞ்சமாக க்ரீம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் கேக் செட்டாக இருக்கிறதுக்காக. சிலர் கேக் எடுத்து கேக் போர்டில் வச்சாச்சு. பைனாப்பிள் ஃப்ளேவர் தான் பண்ணியிருக்கேன். சுகர் சிரப்பில் மலாஸ் பிராண்டோட பைனாப்பிள் க்ரஷ் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பைனாப்பிள் சிரப்பு சுகர் சிரப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த சிரப்பால் தான் நம்ம கேக் வந்து நல்லா வெட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கேக் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர். கேக் வந்து நல்லா வெட் பண்ணிக்கலாம். நல்லா வெட் பண்ணியாச்சு.
விப்பிங் க்ரீம் போட்டுக்கலாம். ஃப்ரோஸ்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து கேக் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். எப்போவுமே லேயர்ஸில் வந்து விப்பிங் க்ரீம் நல்லா கொடுக்கணும். அப்போ தான் கேக் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். லேயர்ஸில் வந்து மாலாஸ் பிராண்டோட பைனாப்பிள் க்ரஷ் தான் கொடுக்குறேன். ஏன்னா இது பைனாப்பிள் ஃப்ளேவர் கேக் வந்து அதனால் லேயர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே செகண்ட் லேயர் வந்து கேக் வச்சு வெட் பண்ணியாச்சு. ஃபைனல் லேயர் தான் ஐசிங் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே ஃபைனல் லேயர் பண்ணும்போது க்ரீம் வந்து நல்லாவே கொடுக்கணும். க்ரம்ஸ் எதுவும் வெளியே வராத மாதிரி க்ரம் கோட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐசிங் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்கொயர் கேக் வந்து அந்தளவுக்கு ஈஸி கிடையாது. கொஞ்சம் டைம் எடுத்து பண்ண வேண்டி வரும். நான் இங்கே க்ரம் கோட் முடிச்சுட்டு ஃபைனல் கோட் பண்ணிகிட்ருக்கேன். வந்து முடிஞ்சிருச்சு. இந்தளவுக்கு ஐசிங் பண்ணால் போதும். ஸ்கெயிலால் இந்த கேக் வந்து 3 டிவைட் பண்ணி ஜஸ்ட் லைன் போட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ளாக் வந்து 3 கலர்ஸ் இல்லை 3 கலர்ஸ் கொடுக்கணும். அதனால தான் இப்படி வந்து நம்ம கரெக்டாக இதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கலாம். ஸ்டார் நோஸில் தான் எல்லா டிசைனும் பண்ணிகிட்ருக்கேன். ஆரஞ்சு கலர் டிசைன் கொடுத்துக்கலாம். வந்து போர்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. திருப்பி இப்போ சக்கரம் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துக்கலாம். சக்கரம் சுற்றி வந்து நான் ப்ளூ கலரில் ஒரு டிசைன் கொடுக்குறேன். சேம் ஸ்டார் நோஸில் வந்து சுற்றி அதே ஸ்டார் நோஸில் ஒயிட் கலர் க்ரீமில் டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் கலர் டிசைனும் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். க்ரீன் கலர் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இதுவும் அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்தியன் ஃப்ளாக் கேக் வந்து இங்கே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த கேக் பார்க்க ரொம்பவே லுக்காக இருக்குது. இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் கேக் இது வந்து. இன்றைக்கி நான் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த குட்டி பெல் ஐக்கன் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.